Hi, hello, welcome back to StudyIQ. StudyIQ la namma idu varaikkum landforms la paathu mudichirukom. Mountains, plains, plateaus, glacial landforms, running water landforms indha maadhiri paathirukom. So innikku vande namma iyarkai peralivugal start panniruvom. Okay, so video ku la poradhukku munadi oru mukkiyamaana vishayam pesanum sollirundhen. Enna appadina idu varaikkum na panna videos ku keela mostly vanda comments enna appdin paathina, please make these videos in Hindi or English appdin solittu. Okay, I'm telling about North Indian comments. Okay, for Tamil viewers, ellarum nalla comment panirenga. Thank you all for your support. If you need any improvisation in video, please suggest me. I'll make it for you. Okay, so for all North Indian brothers and sisters, I want to tell you that if you need any particular topic or any particular subject in Hindi or English, please suggest for that video or please request for that video. I'm confessing this statement because in one of my video, a person has commented. I don't want to mention his name. Okay, so he has mentioned as not only Tamil people is watching this, all people from all states are watching. So please upload video in Hindi or English. Don't do this bloody thing next time. Okay, so he has also stated that you upload it in Hindi or English, then South Indians will automatically learn if they want. I don't know. Why he is so much violent? क्योंकि उसने कहा कि दूसरे स्टेट्स में भी लोग देखते हैं. अगर ऐसा है तो इंडिया इज़ अ डाइवर्सिफाइड कंट्री है, तो इंडिया में इतने सारे स्टेट्स हैं, सब लोग एक ही भाषा बात नहीं करते, अलग अलग स्टेट में अलग अलग भाषा बात करते हैं, है ना. तो इसलिए StudyIQ ने एफर्ट लिया कि वर्नाकुला लैंग्वेज अलग अलग भाषा में सिखाने के लिए, तो तमिल में, तेलुगु में, मराठी में, बंगाली, गुजराती में ले रहे. तो अगर आपको वीडियोस पर्टिकुलर टॉपिक में चाहिए तो आप रिक्वेस्ट करो उसे. अगर एक बंदा ने इकोनॉमिकली बात करने लगा, ऐसा बोल रहे कि तमिल में वीडियोज़ डालेगा तो आपको इतना ही व्यूज़ मिलेगा, आपको प्रॉफिट नहीं है, ऐसा बात करने लगा. हाँ, वो तो ठीक है, था हिंदी तो 14 स्टेट्स में बात कर रहे, तो 14 स्टेट्स पीपल आर वॉचिंग. तमिलनाडु एक स्टेट है, इफ़ यू कैलकुलेट द प्रोबेबिलिटी इट विल बी सेम, ठीक है. तो इसलिए आपको रिक्वेस्ट कर रहा हूँ, प्लीज़ डोंट बी एग्रेसिव ऑन टेकिंग इन तमिल वीडियोज़. इफ़ यू वॉन्ट एनी वीडियोज़, प्लीज़ आस्क फॉर अ वीडियो और रिक्वेस्ट फॉर अ वीडियो. Don't be aggressive on taking in Tamil videos, okay? So let us continue. Volcanoes. So iyarkai peralivugalna enna la varum appadina, volcanoes, adha erimalai, nilanadukam, tsunami, cyclones, suravali, flood, vellam, droughts, varachi, indha maadhiri iyarkai peralivugal pathi nama detail ah paakalam. So nama geomorphology topic adila ipo nama poitirukadanal volcanoes, earthquake, tsunami mattum nama inga vandu padikalam. சைக்ளோன்ஸ் வந்து படிக்கணும் அப்படின்னா நமக்கு கிளைமேட்டாலஜியோட கான்செப்ட் வந்து தெரிஞ்சிருக்கணும், பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும். ஸோ நம்ம நான் வந்து சைக்ளோனை வந்து கிளைமேட்டாலஜி டாபிக் அடியில் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் நடத்திடுறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நம்ம வல்கனோஸ் கவர் பண்ணிடலாம். ஸோ திஸ் இஸ் டேக்கன் பை மீ ப்ரிசில்லா. ஓகே, உள்ள போயிடலாம். ஸோ வல்கனோஸ் அப்படின்னா என்னென்னா எரிமலை. ஓகே, எரிமலை. ஸோ வல்கனிசம் அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து எங்கேருந்து எங்கே வரைக்கும் அந்த ப்ராசஸ் எங்கேருந்து எங்கே வரைக்கும் நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோன்னா, அர்த்தோட இன்டீரியர்லேருந்து மேக்மா வெளியே வருது இல்லையா, அந்த மேக்மா க்ரியேட் ஆகிறதுலேருந்து அந்த லாவா வெளியே வந்து இங்கே ஃப்ளோ ஆகி இந்த லாவா சொலிடிஃபை ஆகி ஒரு லேண்ட்ஃபார்ம் க்ரியேட் ஆகுது இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வந்து வல்கானிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் வந்து வல்கானிக் ப்ராசஸ் சொல்லுவாங்க. மேக்மா க்ரியேஷன்லேருந்து அந்த லேண்ட்ஃபார்ம் க்ரியேஷன் வரைக்குமே வந்து வல்கானிசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ வல்கானிசம் எங்கேனாலும் வருமா அப்படின்னு கேட்டால் ரேண்டமெல்லாம் வராது, பர்டிகுலராக அந்த பிளேசஸில் தான் வரும். ஓகே, ஸோ இதுக்கான ரீசன்ஸும் வல்கானிசம் வர்றதுக்கான ரீசன்ஸும் சும்மா அப்படி ரேண்டமாக வருமான்னு கேட்டால் நோ, அதுக்கும் பர்டிகுலர் ரீசன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ரீசன்ஸ் இருந்தால் தான் வந்து வல்கானிசம் அங்கே ஏற்படும். ஓகே, வல்கானோ வந்து அங்கே ஃபார்ம் ஆகும். ஓகே, ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்லாம் நம்ம இப்போது பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரீஜன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசிஃபிக் ரிங் ஆஃப் ஃபயர். ஓகே, ஸோ பசிஃபிக் ரிங் ஆஃப் ஃபயர் வந்து ரொம்ப ஃபேமஸ். எதுக்கு அப்படின்னா வல்கானிசம் இங்கே வந்து நிறைய பார்க்கலாம். ஓகே, அண்ட் ஆல்சோ இந்த ஃபஸ்ட்டு ரீஜனில் வந்து மெயினாக வந்து பிளேட் டெக்டானிக்ஸோட தியரி வந்து ரிப்பீட் ஆகும்.
ஓகே. ஸோ பிளேட் எலக்ட்ரானிக்ஸை வந்து கொஞ்சம் ரிவைஸ் பண்ண மாதிரியே நம்மளுக்கு ஆயிரும். ஸோ ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ட்ரென்ச்சஸ் இருக்கும். ட்ரென்ச்சஸ்னால் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், மறுபடியும் ரிமைண்ட் பண்ணியிருந்தேன். இங்கே மிட் ஓஷானிக் ரிட்ஜ், அப்போனா மிட் ஓஷானிக் ரிட்ஜ் எக்ஸ்பிளைன் பண்ணோம் இல்லையா. சீ ஃப்ளோர் ஸ்ப்ரெட்டிங் தியரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்கும், அது பார்க்கலன்னா நீங்கள் டீட்டெயிலாக அதில் பார்த்துக்கலாம். இங்கே வந்து நான் சிம்பிளாக சொல்லியிருந்தேன், ஒரு ஓஷன் கிரியேட் ஆகிறது மிட் ஓஷானிக் ரிட்ஜ், ஒரு ஓஷானிக் ரஸ்ட் டிஸ்ட்ராய் ஆகிறது ட்ரென்ச்சில் போய் டிஸ்ட்ராய் ஆகும். ஓகே. ஸோ இங்கேருந்து மேக்மா வெளியே வரும்போது இங்கே ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும், பசால்டிக் ராக் ஃபார்ம் ஆகும், அங்கே ஓஷன் கிரியேட் ஆகும். அதே மாதிரி இங்கே அந்த கன்வெக்ஷன் செல் வந்து திரும்ப திரும்ப இங்கே வந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது சீ ஃப்ளோர் ஸ்ப்ரெட் ஆகும். அட் ஒன் ஸ்டேஜ் இங்கே ஓஷன் இருந்துச்சு, இல்லைன்னா ஓஷானிக் க்ரஸ்ட், இங்கே வேற ஒரு ஓஷானிக் க்ரஸ்ட்டோ இங்கே வேற ஒரு காண்டினென்டல் க்ரஸ்ட்டோ இருந்துச்சு அப்படின்னா, இன்கேஸ் ஆஃப் ஓஷானிக் க்ரஸ்ட், எந்த ஓஷன் க்ரஸ்ட் ஹெவியராக இருக்கோ அது கீழே சப்டெக்ட் ஆயிரும், அண்ட் காண்டினென்டல் க்ரஸ்ட்டாக இருந்தால் ஓஷானிக் க்ரஸ்ட் வந்து சப்டெக்ட் ஆயிரும். ஓகே, இந்த மாதிரி சப்டெக்ட் ஆயிரும். ஸோ இந்த பாட்டை தான் வந்து ட்ரென்ச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே. ஸோ இங்கே க்ரியேட் ஆகிற அந்த மேக்மா வெளியே வர ஸ்டேஜை வந்து மிட் ஓஷானிக் ரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே சப்டெக்ட் ஆகிற இடத்த வந்து ட்ரென்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பசிஃபிக் ரிங் ஆஃப் ஃபயரில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ட்ரென்ச்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா டெங்கா ட்ரென்ச், பிருச்சிலி ட்ரென்ச், இங்கே சவுத் அமெரிக்கா, நார்த் அமெரிக்கா, இங்கே ஏஷியன் காண்டினென்ட் இருக்கும், இங்கே ஆஸ்திரேலியா இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய ட்ரென்ச்சஸ் இருக்கும். இந்த ட்ரென்ச்சஸ் எல்லாமே வந்து இப்போ ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம சீ ஃப்ளோர் ஸ்ப்ரெட்டிங் கான்செப்டில் வந்து நம்ம பார்த்துருப்போம். பசிஃபிக் ஓஷன் வந்து ஒரு வருஷத்துக்கு 6 கிலோமீட்டர்ஸ் பர் இயர் வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு, அட்லாண்டிக் ஓஷன் ஒரு வருஷத்துக்கு 1 சென்டிமீட்டர் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பார்த்துருப்போம். ஓகே. அது வந்து இது ஸ்லோவாக ஸ்ப்ரெட் ஆகுது, இது ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இது வந்து ஆனால் பசிஃபிக் ஓஷனோட மிட் ஓஷானிக் ரிட்ஜ் எவ்வளோக்கு எவ்வளோ க்ரியேட் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து அந்த சீ ஃப்ளோர் வந்து கான்ட்ராக்ட்டும் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரென்ச்சஸ் எல்லாமே இன்னும் ஸ்டில் ஆக்டிவாக இருக்குது. ஓகே. ஸோ ஆக்டிவாக இருக்கிறதுனால இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ ஓஷானிக் ரிட்ஜ் வந்து க்ரியேட் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இந்த ட்ரென்ச்சஸ்லேயும் அது சப்டெக்ட் ஆகி ஓஷானிக் ரஸ்ட் வந்து டெஸ்ட்ராய் ஆகிட்டே இருக்குது. ஓகே. ஸோ இப்போ ஓஷன் ஓஷன் பிளேட்டு வந்து இப்போ சப்டெக்ட் ஆகுது அப்படின்னா ஓஷானிக் ஓஷானிக் கன்வர்ஜன்ஸ் அங்கே நடக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதனால தான் வந்து இங்கே வல்கானிக் ஐலாண்ட் ஆர்க்ஸ் வந்து இங்கே ஃபார்ம் ஆகுது. ஓகே. நம்ம ஆல்ரெடி இந்த டாபிக் இந்த தியரிலாம் வந்து பிளேட் டெக்டானிக்ஸ் தியரியில் வந்து பார்த்துருப்போம். அது பார்க்கலன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ கேட்குறவங்க அது பார்க்கலன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இதை கவனிச்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஓகே. ஸோ ஓஷன் ஓஷன் கன்வர்ஜன்ஸ் நடக்கும்போது ஒரு ஓஷானிக் ரஸ்ட் இருக்குது, இங்கே ஒரு ஓஷானிக் ரஸ்ட் இருக்குது, இந்த கன்வர்ஜன்ஸ் இங்கே நடக்கும்போது எந்த ஓஷன் ஹெவியராக எந்த ஓஷானிக் ரஸ்ட் ஹெவியராக இருக்கோ அந்த ஓஷானிக் ரஸ்ட் வந்து சப்டெக்ட் ஆயிரும். ஸோ சப்டெக்ட் ஆகும்போது இங்கேருந்து வர கிரியேஷன் ஃப்ரிக்ஷன் அங்கே மேக்மா க்ரியேட் ஆகி இங்கே ஒரு ஐலாண்ட் ஆர்க் மாதிரி க்ரியேட் ஆகும். ஓகே. ஸோ அதை தான் வந்து வல்கானிக் ஐலாண்ட் ஆர்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே. ஸோ பசிஃபிக் ரிங் ஆஃப் ஃபயர் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் ஓஷானிக் காண்டினென்ட் கன்வர்ஜென்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓஷன் இருக்குது, ஒரு காண்டினென்ட் இருக்குது, எப்போவுமே காண்டினென்ட்ஸ் அப்டெக்ட் ஆகாது. ஓகே. ஸோ ஓஷன் அண்ட் காண்டினென்ட் க்ரஸ்ட் வந்து கொலிஷன் நடக்கும்போது ஓஷன் தான் ஆப்வியஸ்லி அங்கே வந்து சப்டெக்ட் ஆகும். ஓகே. ஸோ அங்கே வந்து ஒரு மவுண்டெயின் ரேஞ்ச் க்ரியேட் ஆகுது. அதுக்கு தான் எக்ஸாம்பிளாக நம்ம வந்து ஆண்டஸ் மவுண்டெயின்ஸ், ராக்கி மவுண்டெயின்ஸ்லாம் பார்த்தோம். ஞாபகம் வருதுங்களா உங்களுக்கு? ரீகால் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகே. ஸோ நெக்ஸ்ட் ரீஜன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிட் ஓஷானிக் ரிட்ஜ். ஸோ மிட் ஓஷானிக் ரிட்ஜில் என்ன நடக்குது அப்படின்னா ஓஷானிக் ஓஷானிக் டைவர்ஜென்ஸ் வந்து நடக்குது. ஓகே. டைவர்ஜென்ஸ் நடக்கு என்ன அப்படின்னா இந்த கன்வெக்ஷன் செல் வந்து இங்கே அப்வர்டாக இங்கே மூவ் ஆகுறதுனால இங்கே இருக்கிற மேக்மா வந்து ஓஷானிக் க்ரஸ்டில் ஒரு பிரேக் க்ரியேட் ஆகி இங்கே இருக்கிற மேக்மா வெளியே வருது. அதனால் அங்கே ஒரு ஓஷானிக் க்ரஸ்ட் வந்து ஃபார்ம் ஆகுது, அங்கே சீ ஃப்ளோர் ஸ்ப்ரெட்டிங் நடக்குது. ஓகே. ஸோ இது இந்த ப்ராசஸ்லாம் நடக்கும்போது என்ன நடக்கும்னா ஒலிவைன் இங்கே இன்டீரியரில் ஒலிவைன் ராக்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன். ஓகே. அந்த ஒலிவைன் ராக்ஸ் வந்து வெளியே வரும்போது ஒரு கிரிட்டிக்கல் டெம்பரேச்சருக்கு மேலே ஹீட் பண்ணால் அது பசால்டிக் ராக்ஸாக மாறிடும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த பசால்டிக் ராக்ஸ் வந்து இங்கே நடக்கும்போது ஸ்மூதாக நடக்கும், அமைதியாக நடக்கும். ஓகே. ஸோ அதனால் அண்ட் ஆல்சோ இன்னொரு பாயிண்ட் என்னென்னா பசால்டிக் ராக்ஸ் வந்து ஃப்ளூவிடாக இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம
பிளேட் டெக்டானிக் சீ ஃப்ளோர் ஸ்பெடிங் இந்த தியரிலெலாம் பார்த்த டாபிக் திரும்ப ரீகால் பண்ணிக்கோங்க. வல்கனோஸ்லேயும் அதே ஐ மீன் கொஞ்சம் ரீஜன்ஸில் வந்து இதே சேம் டாபிக் வரும், சில ரீஜனில் வேறு மாதிரி கான்செப்ட் வரும். ஓகே, ஸோ ரீகால் பண்ணிக்கோங்க. ஸோ பசால்டிக் ராக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளூவிடிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ பசால்டிக் ராக்ஸ் வந்து வெளியே வரும்போது ஸ்மூத்தாக இப்படி ஃப்ளாட்டாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். இப்போ தண்ணியை கீழே ஊற்றணும் அப்படின்னா அது இப்போ மலை மாதிரி ஃபார்ம், கோன் மாதிரி ஃபார்ம் ஆகாமல் ஃப்ளாட்டாக தானே போய் விழும். தண்ணி ஊற்றினாலும் இல்லை தேன் இருக்கு இல்லையா ஹனி ஊற்றினாலும் வந்து இப்படி ஃப்ளாட்டாக தான் விழும், அது மலை மாதிரி ஃபார்ம் ஆகாது இல்லையா. ஸோ அந்த இப்போ கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ பசால்டிக் ராக்ஸ் வந்து வெளியே ஸ்ப்ரெட் ஆகும்போது அந்த பசால்டிக் ராக்ஸோட லாவா வெளியே வரும்போது அந்த அமைதியாக நடக்கும், எந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷன் அந்த மாதிரிலாம் இருக்காது, ஸ்மூத்தாக அது பாட்டில் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து ஒரு வல்கானிக் டைப், இது வந்து அமைதியாக நடக்கிற வல்கானிக் டைப். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ரீஜன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிட்டரேனியன் வல்கனோஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மெடிட்டரேனியன் வல்கனோஸ் எதுக்கு அப்படின்னா, ஆக்சுவலி மெடிட்டரேனியன் சி வந்து இட் இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் பசிஃபிக் பிளேட்ஸ். எதனால் அப்படின்னா இங்கனுக்குள்ளே வந்து நிறைய பிளேட்ஸ் வந்து மைனர் பிளேட்ஸ்லாம் நிறைய இருக்கும். சில பிளேட்ஸுக்கெலாம் வந்து பேரே இருக்காது, நிறைய ப்ரோக்கன் பீசஸாக இருக்கும். அந்த பீசஸ்க்கெலாம் வந்து நிறைய இதுக்கு நேமே கொடுக்கல. ஸோ இங்கே வந்து நிறைய ஓஷனிக் பிளேட்ஸ் வந்து கொலாய்ட் ஆகிட்டே இருக்கும். ஓஷன் பிளேட்ஸ் கொலாய்ட் ஆகும், ஓஷன் காண்டினென்டல் பிளேட்ஸ் வந்து கொலாய்ட் ஆகும். இந்த மாதிரி ஃபார்ம் ஆனது தான் வந்து மவுண்ட் எட்னா அண்ட் விசுவியஸ், ரெண்டுமே இட்டாலியில் இருக்குது. ஓகே, இந்த மவுண்டன் நினைக்கிறேன், இது ஒன்று இது ஒன்று. ஓகே, ஸோ இந்த ரெண்டு மவுண்டன்ஸும் வந்து மெட்ரேனியன் இட்டாலியில் ஃபார்ம் ஆன வல்கனோஸ். ஓகே, ஸோ இப்போ மெடிட்டரேனியன் நம்ம படிக்கணும்னா இதுக்கான பேக்ரவுண்ட் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தெரியணும். என்ன அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா வீஜினர் பற்றி, வீஜினர் ஒரு கான்செப்ட் வெளியே கொண்டு வந்தார், பாஞ்சியான்னு ஒரே ஒரு இதாக இருந்துச்சு, அது இப்போ உடஞ்சி, அதாவது மீசோசோயிக் எராவில் வந்து அந்த பாஞ்சியாங்கிறது பிரேக்கப் ஆகி கோண்டுவானா ஐலாண்ட் அண்ட் லாரேஷியா ஐலாண்டாக ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம் இல்லையா. இந்த அப்பர் போர்ஷன்லாம் வந்து லாரேஷியா நார்த்வோர்டாக மூவ் ஆகிட்டு கோண்டுவானா வந்து கீழே சவுத்வோர்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் யா அந்த லொரேஷியாவுக்கும் கோண்டுவானாக்கும் இடையில இந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, இதை தான் வந்து டெத்து சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. டெத்து சி அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோண்டுவானா லேண்ட்மாஸ் இருக்கு இல்லையா, இந்த லேண்ட்மாஸ் வந்து அப்வர்டாக மூவ் ஆக ஆரம்பிக்கவும், அதாவது இந்த ஆப்ரிக்கன் பிளேட் அப்வர்டாக மூவ் ஆக ஆரம்பிக்குது, சவுத் அமெரிக்கா வெஸ்ட்வர்டாக மூவ் ஆக ஆரம்பிக்குது, இந்தியா இங்கேருந்து நார்த்தோட மூவ் ஆக ஆரம்பிக்குது. இந்தியா சைனா எவ்வளோ தூரம் இருக்குல்ல, இப்படி இருந்தால் எவ்வளோ செம்மையாக இருக்கும். ஓகே, ஸோ ஆப்ரிக்கன் பிளேட் வந்து இப்போ யுரேஷியன் பிளேட் சாரி லொரேஷியன் பிளேட்டோட மோதும்போது இந்த இடையில இருக்கிற டெத்து சீல என்னென்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் நடக்கும் அப்படின்னா, ஓஷனிக் கிரஸ்ட் நடந்திருக்கும். ஸோ இப்படி அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணுன்னா, ஒரு முட்டை ஓடு எடுத்துக்கோங்க, அதை நல்லா உங்கள் கையை வச்சு கம்ப்ரெஸ் பண்ணி நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா அது எந்த மாதிரி பிரேக் ஆகும். ஓகே, ஸோ நிறைய சின்ன சின்ன துண்டாக பிரேக் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி இந்த பிளேட்ஸ் வந்து சின்ன சின்ன சின்னதாக பிரேக் ஆயிடுச்சு. அதுக்கான கிளிப்பிங் நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். ஸோ இதுதான் வந்து பாஞ்சியா. இந்த பாஞ்சியா பிளேட் மூமெண்ட்ஸ்னால என்ன ஆகுது அப்படின்னா, லொரேஷியா அண்ட் கோண்டுவானாவாக பிரியுது. இதுக்கு இடையில ஒரு சி ஃபார்ம் ஆகுது இல்லையா, ஒரு சி பாடி, இதை தான் வந்து டெத்து சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, அந்த கோண்டுவானா லேண்ட்மாஸ் வந்து உடையுது, இடையில இருக்கிற டெத்து சியும் இந்த மூமெண்ட்னால வந்து உடையுது. இந்த பிளேட் மூமெண்ட்னால இடையில இருக்கிற டெத்து சி வந்து நிறைய ஓஷனிக் பிளேட்ஸாக வந்து உடையுது. ஓகே, ஸோ இங்கே வந்து ஆப்ரிக்கன் பிளேட் இந்த யூரோப் யூரேஷியன் பிளேட்டோட மோதுது. இன்னும் கொஞ்சம் வருஷம் கழித்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்ரிக்கன் பிளேட் வந்து ஆன்டி கிளாக்வைஸ் டைரெக்ஷனில் மூவ் ஆகுது. எதனால் அப்படின்னா, இந்த அரேபியன் பிளேட் இருக்கு இல்லையா, அந்த அரேபியன் பிளேட் யூரோப்போட மோதுறதுக்கான மூமெண்ட் தான் இது. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு கொலிஷன்ஸ் நிறைய நடக்குது. ஸோ இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஓஷனிக் க்ரஸ்ட்டும் நிறைய நொறுங்கியிருக்கு, ஓஷன் காண்டினென்ட்டு கொலாய்ட் ஆகிருக்கு, ஓஷன் பிளேட்ஸை நொறுங்கி இருக்கிற ஓஷன் பிளேட்ஸும் வந்து கொலாய்ட் ஆகும். ஸோ அதனால தான் வந்து இந்த மெட்ரேனியன் சீல வந்து நிறைய நம்ம ஐலாண்ட்ஸ் பார்க்க முடியும். ஓகே, ஆல்ரெடி இந்த கொலிஷன் இங்கே நடந்ததுனால ஒரு மவுண்டைன் ரேஞ்ச் வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். ஓகே, ஸோ இந்த அரேபியன் பிளேட் அண்ட் யூரேஷியன் பிளேட் வந்து மோதுறதுனால இங்கே ஒரு லாங் மவுண்டைன் ரேஞ்ச் வந்து ஃபார்ம் ஆகுது. இங்கே என்ன நடக்குன்னு புரியுதா, ஓஷனிக் க்ரஸ்ட்டும் காண்டினென்டல் க்ரஸ்ட்டும் வந்து
கொலிஷன் நடக்குது, ஓஷன் காண்டினென்ட் கன்வர்ஜன்ஸ் நடக்குது. ஓகே, ஸோ அங்கே வந்து என்ன ஃபார்ம் ஆகும்னு சொல்லியிருந்தேன், வால்கானிக் மவுண்டன்ஸ் ஃபார்ம் ஆகும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மவுண்டன் ரேஞ்சு தான் இது. ஓகே, ஸோ இது ஆக்சுவலி இந்த மவுண்டன் என்ன மவுண்டன் உங்களுக்கு தெரியுதா, மெட்ரேனியன் சீக்கு மேலே என்ன மவுண்டன் இருக்கும், ஆல்ப்ஸ் மவுண்டன் இருக்கும். ஸோ ஆல்ப்ஸ் மவுண்டன் ஃபார்ம் ஆன ஹிஸ்ட்ரி வந்து இது தான். ஓகே, அண்ட் தென் இங்கே வந்து இன்னொரு ஒரு விஷயமும் நடந்திருக்கும், என்ன அப்படின்னா மெட்ரேனியன் சீ வந்து ஒரு காலத்தில் ஃபுல்லாக ட்ரை ஆகிருக்கும். எதனால் அப்படின்னா, அட் ஒன் ஸ்டேஜ் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்ரிக்கன் பிளேட் அண்ட் இந்த யுரேஷியன் பிளேட், இந்த ரெண்டு பிளேட்டும் இந்த ஜிப்ராட்டல் ஸ்டேட்டால் தான் கனெக்ட் ஆகிருக்கும். ஓகே, மேப்பில் லொக்கேட் பண்ணுங்கள் இந்த ஜிப்ராட்டல் ஸ்டேட்டை. இது ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் என்ன ஆச்சுன்னா க்ளோஸ் ஆயிடுச்சு. க்ளோஸ் ஆனவுடனே என்ன ஆச்சு அப்படின்னா, உள்ளே அட்லாண்டிக் ஓஷன்லேருந்து வாட்டர் இன்ஃப்ளோ வந்து கம்மி ஆயிருச்சு. ஓகே, ஸோ அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, மெட்ரேனியன் சீ வந்து எவாப்ரேட் ஆகி ஆகி ஒரு கட்டத்தில் ஃபுல்லாக வந்து ட்ரை ஆயிருச்சு. ஸோ இந்த க்ளோஸ்ட் ஜிப்ராட்டல் ஸ்ட்ரெயிட்னால 3/4 ஆஃப் மெட்ரேனியன் சீ வந்து ஃபுல்லாக ட்ரை ஆயிருச்சு, பிகாஸ் ஆஃப் அந்த எவாப்ரேஷன் ப்ராசஸ் வந்து நடந்ததுனால. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த ஜிப்ராட்டல் ஸ்டேட் வந்து ஒரு கட்டத்தில் ப்ரீச் ஆயிருச்சு. ப்ரீச் மீன்ஸ் மீறி, அந்த ஜிப்ராட்டல் ஸ்டேட்டை மீறி வாட்டர் இன்ஃப்ளோ வந்து உள்ளே வர ஆரம்பிச்சுது. இது எப்படி எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒலிம்பிக் ஸ்விம்மிங் பூலில் வந்து ஒரு கார்டன் ஹோஸை வச்சு தண்ணி நிரப்புனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் தான் இப்போ. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளக்ஸ் ஆஃப் வாட்டர் வரவும் ஃபஸ்ட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னா, இங்கே இன்ஃப்ளக்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து நடக்குது. ஓகே, உள்ளே வரவும் ஃபஸ்ட்டு இங்கே இந்த பேசன் ஃபஸ்ட்டு நிறையுது, பெலாரிக் பேசன் ஃபஸ்ட்டு நிறையுது. அதுக்கப்புறம் இது நிரம்பினதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ள டைஃபரனின் பேசன் வந்து நிறையும். ஸோ இந்த மாதிரி நிறைஞ்சு நிறைஞ்சு இப்போ ஃபில் பண்ணது தான் வந்து இந்த மெட்ரேனியன் சீ எல்லாமே. ஓகே, ஸோ இதே மாதிரி ஒரு விஷயம் பிளாக் சீக்கும் வந்து நடந்திருக்கும். எப்படி அப்படின்னா, இங்கே இந்த நம்ம ஆல்ரெடி யூரோப் ஃபிசிக்கல் மேப் நம்ம பார்க்கும்போது பார்த்துருப்போம், இங்கே ஒரு ஸ்ட்ரெயிட் இருக்கும், என்ன ஸ்டேட்டுன்னு ஞாபகம் வருதா, பாஸ்பரஸ் ஸ்ட்ரெயிட். ஓகே, அந்த பாஸ்பரஸ் ஸ்ட்ரெயிட் வந்து ஒரு கட்டத்தில் என்னாச்சு அப்படின்னா க்ளோஸ் ஆகுது. க்ளோஸ் ஆனவுடனே பிளாக் சீ ஃபுல்லுமே வந்து ட்ரை ஆகுது. ட்ரை ஆனவுடனே இந்த பாஸ்பரஸ் ஸ்ட்ரெயிட்டை மீறி இன்ஃப்ளோ ஆஃப் வாட்டர் நடந்து இந்த பிளாக் சீ வந்து மறுபடி ஃபில் ஆகுது. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்து பிளாக் சீக்கும் நடந்திருக்கு. ஓகே, இது நடந்து எவ்வளோ வருஷம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10,000 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த ப்ராசஸ் நடந்திருக்கும். மெட்ரேனியன் சீலேருந்து பிளாக் சீ வந்து பிரிக்கப்பட்டிருக்கும், அதுக்கப்புறம் இந்த பாஸ்பரஸ் ஸ்டேட்டை மீறி தண்ணி உள்ளே வந்து பிளாக் சீ நிரம்பியிருக்கும். ஓகே, இது 10,000 இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்தது. மெட்ரேனியன் சீல நடந்தது வந்து 6 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த ஒரு ஃபேக்ட். ஓகே, ஸோ நம்ம திரும்ப வல்கனோ டாபிக் வந்துடுவோம். வல்கனோ டாப்பிக்லேருந்து வேற எங்கேயோ போயாச்சு. ஓகே, ஸோ இது வந்து 4th ரீஜியன். ஓகே, ஃபஸ்ட்டு ரீஜன் என்ன பார்த்துருந்தோம், பசிஃபிக் ரிங் ஆஃப் ஃபயர் பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட்டு ரீஜன் மிட் ஓஷானிக் ரிட்ஜில் ஃபார்ம் ஆகுறது. 3rd ரீஜன் வந்து மெட்ரேனியன் பார்த்துருந்தோம். 4th ரீஜன் வந்து ஹாட்ஸ்பாட் வால்கனோஸ். இது இதுக்கும் பிளேட் டெக்டானிக்ஸ்க்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கோம்னா கிடையாது. பிளேட் டெக்டானிக்ஸ்க்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, டைரெக்டாக அர்த்தோட இன்டீரியர்லேருந்து ஒரு மேக்மா வெளியே வருது. ஓகே, ஸோ இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த லைன், இந்த லைனுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ப்ளூம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கே எழுதியிருக்கு இல்லையா, ப்ளூம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இந்த ஹாட்ஸ்பாட் வல்கனோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னு தனி யூனிக் குவாலிட்டிஸ்லாம் இருக்குது, யூனிக் ஃபீச்சர்ஸ் இருக்குது. என்னெல்லாம் அப்படின்னா, இந்த ப்ளூம் இருக்குது இல்லையா, இந்த ப்ளூம் வந்து எப்போவுமே ஃபிக்ஸடாக இருக்கும். எந்த பாத் வழியாக மேக்மா வருதோ அந்த பாத் வழியாக மட்டும்தான் எப்போவுமே பர்மனெண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். மூவ்மெண்ட் எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளேட்டு தான் மூவ் ஆகுமே ஒழிய இந்த ப்ளூம் மூவ் ஆகாது. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணுன்னா, இங்கே ஒரு பென் இப்படி வச்சுக்கோங்க, பென்னுக்கு மேலே ஒரு கார்ட்போர்டு வச்சுக்கோங்க. ஓகே, பென்னை நீங்கள் ஃபிக்ஸடாக வச்சுட்டு கார்ட்போர்டை நீங்கள் மூவ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு ஐ மீன் ஒரு ஸ்ட்ரக்சர் பென்னை வச்சு ஒரு லைன் ஃபார்ம் ஆகுது இல்லையா, அந்த லைன்னா என்ன அப்படின்னா வல்கானிக் ஐலாண்ட் ஆர்க். ஓகே, சாரி, இது வந்து ஓஷனில் நடந்தால் வல்கானிக் ஐலாண்ட் ஆர்க். இதே இது காண்டினென்ட்டில் நடந்தால் என்ன நடக்கும்னா, லாவா பிளாட்டும் வந்து ஃபார்ம் ஆகும். வல்கானிக் பிளாட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வல்கானிக் பிளாட்டும் ஒன்று தான், லாவா பிளாட்டும் ஒன்று தான். ஓகே, ஸோ ஹாட்ஸ்பாட் வல்கனோஸ் வந்து ஓஷன்ஸில் நடந்தால் வல்கானிக் ஐலாண்ட் ஆர்க்ஸ் ஃபார்ம் ஆகும், காண்டினென்ட்டில் நடந்துச்சுன்னா லாவா பிளாட்டு ஃபார்ம் ஆகும். ஓகே, ஸோ இங்கே எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஹவாயின் ஐலாண்ட்ஸ், பசிஃபிக் பிளேட் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும்.
அடியில் இந்த ஹாட்ஸ்பாட் வந்து ஃபிக்ஸடாக இருக்கும், இந்த ப்ளூம் வந்து ஃபிக்ஸடாக இருக்கும். இந்த பிளேட்டு வந்து மூவ் ஆகும்போது ஃபஸ்ட்டு அந்த இங்கே இருக்கிற மேக்மா ஃபஸ்ட்டு இங்கே வெளியே வந்திருக்கும், அடுத்து பிளேட்டு மூவ் ஆகும், இங்கே ஒரு ஐலாண்ட் டார்க் ஃபார்ம் ஆயிருக்கு, அடுத்து இங்கே ஒரு ஐலாண்ட் டார்க் ஃபார்ம் ஆயிருக்கு, இப்போ இங்கே ஹவாயின் யங்கஸ்ட் ஐலாண்ட் டார்க் இப்போதைக்கு ஃபார்ம் ஆனது இந்த ஹவாயின் ஐலாண்ட். ஓகே, ஸோ இந்த ப்ரொசீஜர் வந்து போயிட்டுருக்கும். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் ஹவாயின் ஐலாண்ட்ஸ் மாதிரி வேறு எக்ஸாம்பிள்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலூஷியன் ஐலாண்ட்ஸ் அலாஸ்காவில் இருக்குது, ஹவாயின் வந்து ஜப்பானில் இருக்கிறது. ஓகே, ஸோ ரீயூனியன் ஐலாண்ட்ஸ்னு ஒன்று இருக்கும், அதுவுமே ஹாட்ஸ்பாட் வல்கனோஸ் தான். ஓகே, ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதை வந்து பசால்டிக் எரப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதை வந்து ஆண்டசைட்டிக் எரப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது எதனால் அப்படின்னா, ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், காண்டினென்ட் ஆர் மேட் அப் ஆஃப் ஆண்டசைட் ராக்ஸ் ஆர் கிரனைட் ராக்ஸ், ஓஷன் ஃப்ளோர் வந்து பசால்டிக் ராக்ஸெல்லாம் ஆயிருக்கும். எதனால், இன்டீரியர் ஆஃப் எர்த்லேருந்து வர மேக்மா ஒலிவைன் ராக்ஸாக இருக்கும், அது ஒரு கிரிட்டிக்கல் டெம்பரேச்சருக்கு மேலே ஹீட் பண்ணால் அது பசால்ட்டிக்காக மாறும். அதனால் ஓஷன் ஃப்ளோர் எல்லாமே பசால்டிக் ராக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகே, ஸோ அது ஒன்று. நெக்ஸ்ட்டு, இது மிட் ஓஷானிக் ரிட்ஜில் ஃபார்ம் ஆகும். ஸோ மிட் ஓஷானிக் ரிட்ஜில் அங்கே ஓஷன் ஓஷன் டைவர்ஜென்ஸ் நடந்தால் என்ன நடக்கும், இங்கே மிட் ஐ மீன் வல்கானிக் ஐலாண்ட் ஆர்க்ஸ் ஃபார்ம் ஆகும். ஓகே, ஸோ இந்த பசால்டிக் ராக்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ளூயிடிட்டி அதிகமாக இருக்கிறதுனால ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆயிரும், அமைதியாக நடக்கும், எதுவும் பெருசாக எக்ஸ்ப்ளோஷன் எதுவும் இருக்காது, வயலண்ட்டாக எதுவுமே நடக்காது. தண்ணியை எப்படி ஊற்றுறோமோ, ஒரு தேன் எப்படி ஊற்றுறோமோ, அது கீழே ஊற்றும்போது ஒரு கோன் ஷேப் ஃபார்ம் ஆகாது, இன்ஸ்டெட் அது ஃப்ளாட்டாக தான் இருக்கும். ஆனால் இப்போ ஆண்டசைட் ராக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃப்ளூயிடிட்டி கம்மியாக இருக்கும். ஓகே, ஸோ அது நடக்கும்போது ரொம்ப எக்ஸ்ப்ளோசிவாக நடக்கும், வயலண்ட்டாக நடக்கும். ஓகே, ஸோ அது சொலிடிஃபை ஆகி கூல் ஆகும்போது சில லேண்ட்ஃபார்ம்ஸ்லாம் வந்து ஃபார்ம் ஆகும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வல்கானிக் லேண்ட்ஃபார்ம்ஸ் பற்றி பார்க்கலாம். வல்கானிக் லேண்ட்ஃபார்ம்ஸ் வந்து டூ டைப்ஸாக பிரிக்காங்க, ஒன்று எக்ஸ்ட்ரூசிவ் வல்கானிசம், இன்னொன்று இன்ட்ரூசிவ் வல்கானிசம். இன்ட்ரூசிவ் வல்கானிசம் அப்படின்னா என்னென்னா, எர்த் சர்ஃபேஸ்க்கு கீழே ஃபார்ம் ஆகிற எல்லாமே வந்து இன்ட்ரூசிவ் லேண்ட்ஃபார்ம்ஸ். அதே மாதிரி எர்த் சர்ஃபேஸ்க்கு மேலே ஃபார்ம் ஆகிற லேண்ட்ஃபார்ம்ஸ் எல்லாம் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரூசிவ் லேண்ட்ஃபார்ம்ஸ், எக்ஸ்ட்ரூசிவா வல்கானிக் பிளாட்டூஸ் இல்லைனா லாவா பிளாட்டூஸ்னு சொல்லலாம், அண்ட் வல்கானிக் கோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்காங்க ரெண்டாக. அண்ட் இன்ட்ரூசிவ்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லேண்ட்ஃபார்ம்ஸ் நிறைய இருக்குது, டைக்ஸ், சில், வெண்ட், அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன லேண்ட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்ட்ரூசிவ் லேண்ட்ஃபார்ம்ஸ்னால் என்ன அப்படின்னா, உள்ளே இருக்கிற மேக்மா, அதாவது இன்டீரியர்லேருந்து வர்ற மேக்மா மொத்தமாக இங்கே வந்து ஸ்டோர் ஆகுது இல்லையா, ஒரு கட்டத்து மேலே அதை ஃபுல்லாக வெளியே வர முடியல, அதனால் இங்கே ஃபுல்லாக டெபாசிட் ஆகுது. டெபாசிட் ஆகிற இந்த இடத்த வந்து பேத்தோலித் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே, ஸோ அங்கேருந்து ஒரு பாத்வே இங்கே க்ரியேட் ஆகி மேலே வரைக்கும் வருது இல்லையா, இதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த வெர்டிக்கல் பைப்லைனை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, டைக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு, இது ஹரிசான்டலாக, அதாவது இங்கே போக வழி இல்லாமல் ஹரிசான்டலாக இப்படி டெபாசிட் ஆச்சு அப்படின்னா அதை சில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, யூ ஷேப்பில் ஒரு ஃபார்மேஷன் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது சாசர் ஷேப்பில் இருந்துச்சு அப்படின்னா லேப்போலித் அப்படின்னு சொல்லுவாங்க. வேவ் ஃபார்மில் இருந்துச்சு அப்படின்னா ஃபேக்கோலித் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு, இங்கே வந்து பேத்தோலித் வருது, இதுக்கு மேலே போக முடியாமல் இங்கே வந்து டெபாசிட் ஆகுது மொத்தமாக, பேத்தோலித்லேருந்து வந்து மொத்தமாக இங்கே வந்து டெபாசிட் ஆகிறத வந்து லேக்கோலித் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் இப்போது ரொம்ப குழப்பிக்க வேண்டாம், ஏதாவது ஐ மீன் இந்த ஃபேக்கோலித் லேக்கோலித்தில் ஏதாவது ரெண்டு படிச்சுக்கோங்க, மிச்சது தன்னால் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓகே, ஸோ அந்த மாதிரி படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். ஆக்சுவலி இதை வந்து பிக்சரில் காமிச்சு ரெப்ரசன்ட் பண்ணி காமிச்சு நீங்கள் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் க்வெஸ்சன் கேட்பாங்க, நேம் பண்ணி க்வெஸ்சன் கேட்குற மாதிரி வாய்ப்புகள் வர்றது கொஞ்சம் கம்மி தான். ஓகே, ஸோ இன்ட்ரூசிவ் கிரனைட் ராக் ராக்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேத்தோலித்தில் இருக்கும், உள்ளே இருக்கிற ராக்ஸ். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து பேத்தோலித் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ வெர்டிக்கல் பைப்லைன் டைக், ஓகே, இதை வந்து டைக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹரிசான்டல் டெபாசிட்ஸை வந்து சில் அப்படின்னு சொல்லுவாங்க. யூ ஷேப்டை லேப்போலித், வேவ் ஃபார்ம் ஆஃப் ஃபேக்கோலித், அண்ட் பேத்தோலித்லேருந்து வந்து இங்கே சொலிடிஃபை, அதாவது அர்த் சர்ஃபேஸ்க்கு உள்ளே சொலிடிஃபை ஆகிறத லேக்கோலித் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதான் இன்ட்ரூசிவ் லேண்ட்ஃபார்ம்ஸ். நெக்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரூசிவ் லேண்ட்ஃபார்ம்ஸ். எக்ஸ்ட்ரூசிவ் லேண்ட்ஃபார்ம்ஸில் ரெண்டு பார்த்துருந்தோம் இல்லையா, வல்கானிக் கோன்ஸ் ஒன்று, வல்கானிக் பிளாட்டூஸ், அதாவது லாவா பிளாட்டூஸ் ஒன்று. ஓகே, ஸோ வல்கானிக் கோன்ஸ் எந்த மாதிரி பிரிக்கலாம் அப்படின்னா, ஷீல்டு வல்கனோ, சிண்டர் கோன்,
அண்ட் காம்போசிட் வல்கனோன்னு பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வல்கானிக் பிளாட்டோஸ் பற்றி பார்த்துலாம். ஓகே, ஸோ வல்கானிக் பிளாட்டோஸ் அப்படின்னா என்னென்னா, ஹாட்ஸ்பாட் வல்கனோ ஆன் காண்டினென்டல் கிரஸ்ட். அதாவது நம்ம இங்கே பார்த்துருந்தோம் இல்லையா, காண்டினென்டல் கிரஸ்டில் ஃபார்ம் ஆகிற ஒரு ஹாட்ஸ்பாட் வல்கனோ தான் வந்து இந்த லாவா பிளாட்டூ ஆர் வல்கானிக் பிளாட்டூ. ஓகே, ஸோ இங்கே என்ன நடக்கு அப்படின்னா, உள்ளே இருக்கிற அந்த அந்த பசால்டிக் லாவா வந்து வெளியே வரும்போது அந்த பசால்டிக் ஃப்ளூ லாவா வந்து ஃப்ளூவிடிட்டி அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். தண்ணிக்கு சமமான ஒரு ஃப்ளூவிடிட்டி, அதாவது இல்லாட்டி ஹனிக்கு சமமான ஒரு ஃப்ளூவிடிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே, அதனால் இந்த ஃப்ளூவிடிட்டினால் என்ன நடக்கு அப்படின்னா, இந்த பசால்டிக் லாவா எல்லாமே வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ தோசை மாவை கீழே தரையில் ஊற்றுனீங்கன்னா எப்படி ஸ்ப்ரெட் ஆகுமோ, இல்லை தண்ணியை ஊற்றினா எப்படி ஸ்ப்ரெட் ஆகுமோ, அதே மாதிரி இந்த லாவா வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஓகே, இந்த ஸ்ப்ரெட்டு வந்து சொலிடிஃபை ஆச்சுன்னா அது ஒரு லேயராக ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் மேக்மா வெளியே வந்து அந்த பசால்டிக் ஃப்ளூவிட் வந்து ஃப்ளோ ஆகி அதுக்கு மேலே ஒரு லேயராக வந்து ஃபார்ம் ஆகும். இப்படி லேயர் பை லேயராக ஃபார்ம் ஆன ஒன்று தான் வந்து லாவா பிளாட்டூஸ் ஆர் வால்கானிக் பிளாட்டூஸ். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஊரில் இருக்கிற டெக்கன் பிளாட்டூவே எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஓகே, ஸோ இந்த டெக்கன் பிளாட்டூ எப்படி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா, நான் அந்த ஹவாயன் ஐலாண்ட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பேன். ரீயூனியன் ஐலாண்ட்ஸும் வந்து ஒரு ஹாட்ஸ்பாட் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகே, ரீயூனியன் ஐலாண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது இல்லையா. ஸோ இது இப்போதைக்கு உள்ள ஹாட்ஸ்பாட் வளர்க்கணும், நம்ம கரண்ட்டாக இப்போ பார்த்துட்டு இருக்க ஹாட்ஸ்பாட் வளர்க்கணும். இது கோண்ட்வானா டைமில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, கோண்ட்வானா வந்து பிரேக் ஆகி இந்தியா வந்து இங்கேருந்து இங்கே ஒரு மூமெண்ட் கொடுக்கும்போது ஹாட்ஸ்பாட் வளர்க்கணோட ப்ளூம் வந்து இதுக்கு அடியில் தான் இருந்திருக்கும். ஓகே, ஸோ அந்த ப்ளூம் வழியாக நம்ம இந்தியா வந்து இப்படி க்ராஸ் ஆகி இந்த டைரெக்ஷனில் தான் இப்படி போகும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி போகிற நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ப்ளூம் வந்து ப்ளூம்லேருந்து லாவா வெளியே வந்து லேயர் பை லேயராக ஃபார்ம் ஆகி டெக்கான் பிளாட்டு வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். ஓகே, ஸோ ஜென்ரலி லாவா பிளாட்டுவோட லாவா பிளாட்டுவில் எந்த மாதிரி சாயில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாக் சாயில் அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ பிளாக் சாயில் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்டன் கல்டிவேஷனுக்கு ரொம்ப ஃபேமஸ். பிளாக் சாயிலை நம்ம ஆல்சோ ரீகர் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஓகே, ஸோ பிளாக் சாயில் வந்து காட்டன் கல்டிவேஷனுக்கு ஃபேமஸ். லாவா பிளாட்டும் இம்பார்ட்டன்ட் ஃபார் அக்ரிகல்ச்சர். அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், இங்கேருந்து இங்கே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்போது நிறைய ஜியாலஜிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்லாம் நடந்திருக்கும்னு. பிளாக் சாயில் நம்ம அப்போ இங்கே டெக்கன் பிளாட்டூவில் இருக்கிறதுக்கான ரீசன் வந்து இது தான். ஓகே, ஸோ இது இப்படி ஃபார்ம் ஆனது வந்து வல்கானிக் பிளாட்டூஸ், லாவா பிளாட்டூ அண்ட் டெக்கான் பிளாட்டூ எக்ஸாம்பிள் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வல்கானிக் கோன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். வல்கானிக் கோன்ஸ் வந்து என்ன அப்படின்னா, த்ரீ டைப்ஸ் இருக்குது, ஷீல்டு வல்கனோஸ் அண்ட் சென்டர் கோன்ஸ். ஷீல்டு வல்கனோஸும் சென்டர் கோன்ஸும் வந்து கொஞ்சம் ரொம்ப சிமிலர் கிடையாது, கொஞ்சம் சிமிலர். என்ன அப்படின்னா, இதுவும் ஸ்மால் வல்கனோஸ் தான், இதுவும் ஸ்மால் வல்கனோஸ் தான். ஆனால் காம்போசிட் வல்கனோஸ் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் எக்ஸ்ப்ளோஷன் ஜாஸ்தி இருக்கும், இட் இஸ் அ வெரி பிக் வல்கனோ. ஓகே, ஸோ அதனாலே இந்த ரெண்டையும் நான் கம்பேர் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ ஷீல்டு வல்கனோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓஷனில் இருக்கிற ஹாட்ஸ்பாட் வல்கனோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓஷனில் நடக்குது அப்படின்னா, அங்கே வந்து பசால்டிக் லாவா வெளியே வருது. வரும்போது அங்கே ஃப்ளூவிடிட்டி பசால்டிக் லாவாக்கு அதிகமாக இருக்குது. அதிகமாக இருந்ததுனால இப்போ தண்ணியை கொறி ஊற்றுறனாலையோ, தோசமாக ஊற்றுறனாலையோ, தேன் கொட்டி ஊற்றுறனாலையோ அங்கே மலை ஷேப்பில் ஃபார்ம் ஆகாது. ஓகே, இன்ஸ்டெட் அங்கே வந்து ஸ்ப்ரெட்டு ஈஸியாக இருக்கும், சைலண்ட்டாக அது பாட்டில் நடந்துகிட்டு இருக்கும், பெருசாக எதுவும் எக்ஸ்ப்ளோஷன் எதுவும் பெருசாக இருக்காது. அண்ட் ஆல்சோ ஸ்லோப் வந்து ஜென்டில் ஸ்லோப்பாக இருக்கும். ஓகே, பெருசாக ஐ மீன் ஒரு கோன் ஷேப்லாம் வந்து ஃபார்ம் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஹவாயன் ஐலாண்ட்ஸ் நம்ம பார்த்தது. ஓகே, ஸோ இங்கே சென்டர் கோன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓஷன் அண்ட் காண்டினென்ட் கொலிஷன்னால் ஃபார்ம் ஆகிற கோன்ஸ். ஓகே, ஸோ இங்கே வந்து ஆண்டசைட் ராக்ஸ் வந்து உள்ளே வந்துடுது, அதனால் ஆண்டசைட் ராக்ஸில் ஃப்ளூவிடிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ கம்மியாக இருக்கிறதுனால விஸ்காசிட்டி, விஸ்கஸ் அப்படின்னா என்னென்னா பிசுப்பிசுப்பு. ஓகே, ஸோ அதுவும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ காண்டினென்ட் அண்ட் ஓஷன் கொலாய்ட் ஆகும்போது கொஞ்சம் வயலண்ட்டாக இருக்கும், ஐ மீன் ரொம்ப வயலண்ட்டாக இருக்காது, கம்பேர்ட் டு காம்போசிட் வல்கனோஸை விட வயலண்ட்டாலாம் இருக்காது. ஆனால் எக்ஸ்ப்ளோஷன் இருக்கும், டஸ்ட் அண்ட் ஆஷஸ் வந்து அரப்ட் ஆகும். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோன்ஸ் ஃபார்ம் ஆகும், ஸ்டீப் ஸ்லோப் வந்து ஃபார்ம் ஆகும். ஓஷன் அண்ட் காண்டினென்ட் கொலிஷன்னு சொன்னோடனே உங்களுக்கு ஆண்டசன் ராக்கீஸ் ஞாபகம் வந்துடணும். ஓகே, ஸோ இங்கே கம்பேர் பண்ணுங்க, இது வந்து ஷீல்டு வல்கனோ. ஓகே, அது பாட்டுக்கு வெளியே வரும், ஃப்ளோ ஆகும், அது ஒரு லேயராக ஃபார்ம் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இது ஷீல்டு வல்கனோ.
இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்து லாவா வெளியே வந்திருக்கும், இது ஒரு லேயர் ஆஃப் ஃபார்மாக இருக்கும், அப்புறம் ஆஷ் அண்ட் டஸ்ட் ஒரு லேயர் ஆஃப் ஃபார்மாக இருக்கும், அப்புறம் அகெயின் லாவா வெளியே வந்து சொல்டிஃபை ஆகி அது ஒரு லேயர் ஆஃப் ஃபார்மாக இருக்கும். இப்படி லேயர் பை லேயராக ஃபார்ம் ஆகிறது வந்து சென்ட்ரகோன்ஸ். ஓகே, ஸோ சென்ட்ரகோன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், ஸ்டீப் ஸ்லோப் இருக்கும். ஆனால் ஷீல்ட் வல்கனோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், ஒரு ஜென்டில் ஸ்லோப் தான் இருக்கும் பிகாஸ் ஆஃப் தட் ஃப்ளூயிடிட்டி. ஓகே, ஸோ இந்த மாதிரி நடக்கிறது சென்ட்ரகோன்ஸ். எக்ஸ்ப்ளோஷன்ஸ் வந்து கொஞ்சம் வயலண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் வயலண்ட்டாக இருக்கும். இது வந்து ஸ்மால் வெல்கனோஸ். ஆனால் காம்போசிட் வெல்கனோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய, ஐ மீன் லார்ஜஸ்ட் வெல்கனோஸாக இருக்கும். ஓகே, ஸோ இங்கே வயலண்ட் ஆக்ஷன் நிறைய இருக்கும். ஓகே, ஸோ ஆஷஸ் அண்ட் டஸ்ட் இங்கேயும் நிறைய வரும். மேக்மா வந்து லேயர் பை லேயராக ஃபார்ம் ஆகும், அதாவது ஃபஸ்ட் இங்கே லாவா சொல்டிஃபை ஆகும், அப்புறம் ஆஷ் அண்ட் டஸ்ட், அப்புறம் லாவா, அப்புறம் ஆஷ் அண்ட் டஸ்ட், அந்த மாதிரி. ஓகே, லேயர்ஸ் ஆஃப் லாவா அண்ட் ஆஷ் எமிட்டட் பை த வல்கனோ. ஓகே, ஸோ இது பார்த்தாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் மவுண்ட் ஃபூஜி இங்கே இருக்கு இல்லையா, இது காம்போசிட் வல்கனோ தான், பிக்கெஸ்ட் வல்கனோஸ்லாம் பெருசு பெருசாக இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, உங்களுக்கு லாவா பிளாட்டூ எக்ஸாம்பிள் நிறைய சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் டெக்கான் பிளாட்டூ பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி அரேபியன் பிளாட்டூ, ஷான் பிளாட்டூ, மியான்மாரில் ஷான் பிளாட்டூ அப்படின்னு இருக்குது, கிம்பாலி பிளாட்டூ ஆஸ்திரேலியாவில், யுனான் பிளாட்டூ சைனாவில். ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய, கட்டங்கா பிளாட்டூ ஆஃப்ரிக்காவில் நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா, கட்டங்கா பிளாட்டூ, டெக்கான் பிளாட்டூ, அரேபியன் பிளாட்டூ, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ ஃபெமிலியர் நேம்ஸ் ஆச்சு, கொஞ்சம் ஞாபகம் ட்ரை பண்ணுங்கள், அது ரிலேட்டடாக நீங்கள் எதை பார்த்தாலும் உங்களுக்கு ஆப்வியஸ்லி மைண்டில் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஃபியூமரோல்ஸ், ஃபியூமரோல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி பேரசைட் கோன்னு ஒன்று பார்த்துருவோம். பேரசிட்டிக் கோன், பேரசிட்டிக் கோன் அப்படின்னா என்னென்னா, இங்கேருந்து இங்கே லாவா வெளியே போயிட்டுருக்கும்போது திடீர்னு இது ஒரு தனி பாத்வே க்ரியேட் பண்ணி இங்கே வருது இல்லையா, இங்கே என்ன பண்ணும் அப்படின்னா, ஆக்சுவல் ஒரிஜினல் மவுண்டைன் வந்து இங்கே தான், ஐ மீன் சொல்டிஃபை ஆகி மவுண்டைன் ஃபார்மேஷன் வந்து இங்கே தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இது ஒரு தனி பாத்வே க்ரியேட் பண்ணி இங்கே ஒரு தனி கோன் மாதிரி ஃபார்ம் ஆகுது இல்லையா, இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பேரசிட்டிக் கோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூமரோல்ஸ், ஃபியூமரோல்ஸ் அப்படின்னா என்னென்னா, இட் இஸ் அ சைன் ஆஃப் டீஆக்டிவேஷன் ஆஃப் வல்கனோ. ஒரு வல்கனோ வந்து ஐ மீன் அதோட ஆக்டர் ஸ்டேஜ்லேருந்து முடிய போகுது அப்படின்னுங்கிற சைன் வந்து இந்த ஃபியூமரோல்ஸ் தான் கொடுக்கும். எப்படி அப்படின்னா, ஆக்டிவ் அந்த வல்கனோ வந்து க்ளோஸ் ஆயிரும் ஃபுல்லாக. ஓகே, க்ளோஸ் ஆன உடனே என்ன நடக்கும் அப்படின்னா, அங்கே உள்ளே இருக்கிற அந்த கேஸஸ்லாம் வந்து இருக்கிற ஓட்ட வழியெல்லாம் வெளியே வர ட்ரை பண்ணும். அந்த மாதிரி வெளியே வர ட்ரை பண்ணுற அந்த ஓட்டெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வென்ட், வென்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது ஒரு வென்ட், இங்கே ஓப்பனிங் இருக்கு இல்லையா, இது ஒரு வென்ட், இந்த மாதிரி வென்ட்லேருந்து அதோட கேஸஸ்லாம் வெளியே வந்துடும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும், நைட்ரஜன் வெளியே வரும், அது மாதிரி சில நேரம் டாக்ஸிக் கேஸஸ் கூட வெளியே வர வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஆல்சோ அசிடிக் சல்ஃபர், இங்கே அசிடிக்காக பார்த்தீங்க அப்படின்னா சல்ஃபர் வெளியே வரும். சல்ஃபர் வந்து இட் இஸ் அ ரேரஸ்ட் மெட்டீரியல் இன் அர்த், அதனால் இந்த ஐ மீன் இங்கே இந்த வென்ட்லேருந்து இங்கே டெபாசிட்ஸ்லாம் ரிலீஸ் ஆகி சல்ஃபர் வந்து அங்கே டெபாசிட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம போய் அங்கே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது ஃபியூமரோல்ஸ் பார்த்தாச்சு. ஸோ கிராட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வல்கனோஸ்க்கு மேலே இந்த கோன் ஷேப்பில் இருக்கும் இல்லையா, இங்கே இங்கே பார்த்தோம் இல்லையா, இதை தான் வந்து கிராட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, இது என்ன நடக்கும் அப்படின்னா, ஆஃப்டர் டீஆக்டிவேஷன் அந்த வல்கானிக் வென்ட்டில் வந்து ஒரு டிப்ரெஷன் க்ரியேட் ஆகும், அது ஒரு ஃபனல் ஷேப்பில் இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து கிராட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிண்டர் கோன்ஸில் வந்து நம்ம இதை நிறைய பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ இந்த கிராட்டரில் வந்து இப்போ தண்ணி ஃபில் ஆகிட்டுன்னு வைங்களேன், இதை வந்து கிராட்டர் லேக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இது இந்த கிராட்டர் வந்து என்லார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை கேல்டரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, இந்த கிராட்டர் டெவலப் ஆகுது, அகெயின் வல்கனோ ஆக்டிவ் ஆகி எக்ஸ்ப்ளோசிவாக வல்கனோ வந்து ஆக்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ரீஜன் வந்து பிரேக் ஆகி வெளியே வரும் இல்லையா, அப்போ ஒரு ஒரு பெரிய ரீஜன் வந்து ஃபார்ம் ஆகும். ஓகே, ஸோ அந்த ரீஜனை வந்து கேல்டரா அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, டியூ டு சப்சிடன்ஸ் ஆஃப் கிராட்டர். ஓகே,
அது கிராஜுவலாக வந்து எரோட் ஆகி ஆகி அந்த கேல்ட்ரா வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருமே வந்து மெனி ஜியாகிரஃபர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ரீசன்லாம் வந்து நிறைய அக்செப்ட் பண்ணுவாங்க. ஓகே, அதாவது கிராட்டர் டெவலப் ஆகுது, மறுபடியும் அந்த வல்கனம் வந்து ஆக்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னா எக்ஸ்ப்ளோசிவாக வெடிக்கும், வெடிக்கும் போது அந்த ரீஜன் பிரேக் ஆகி வெளியே வரும் இல்லையா, ஸோ அதை வந்து கேல்ட்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாவா ப்ளக்ஸ். இது என்னென்னா இட் இஸ் வல்கனம் வந்து ஃபுல்லாக எக்ஸ்டிங்க்ட் ஆகிட்டு, இதுக்கப்புறம் அங்கே வந்து வல்கானிக் ஆக்டிவிட்டியே நடக்காது அப்படிங்கிற ஸ்டேஜில் என்ன நடக்குன்னா, இங்கே வந்து ஒரு வல்கானிக் டெபாசிட்ஸ்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, அந்த டெபாசிட்ஸ் அக்குமுலேட் ஆன டெபாசிட்ஸ், அந்த குமிஞ்சு டெபாசிட்ஸ் எல்லாமே ஃபுல்லாக எரோட் ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே இது என்ன என்ன அப்படின்னா வெண்ட் லாவா வந்த பாத்வே. இது இந்த வல்கானிக் டெபாசிட்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக எரோட் ஆன பிறகு இது வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஆக்சுவலி இது லாவா வந்த பாத்வே வெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெண்ட்டை வந்து இப்போ சொல்டிஃபை ஆகி நிற்கிறத வந்து லாவா ப்ளக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கீசர்ஸ் பார்க்க போகிறோம். கீசர்ஸ் அப்படின்னா என்னென்னா நம்ம வாட்டர் ஃபவுண்டைன் பார்த்துருப்போம் இல்லையா, அதே தான் இதுவும், ஆனால் இது வந்து ஹாட் வாட்டர் ஃபவுண்டைன், தண்ணி வந்து சூடாக இருக்கும் அண்ட் நேச்சுரலாக நடக்கிற ஃபினோமனா இது. நம்ம இதை வந்து உலகத்தில் ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். எதனா இது எப்படி நடக்குது அப்படின்னா, கீழே வந்து இப்போ கிரவுண்ட் வாட்டர் இருக்குன்னு வைங்க, ஓகே, பக்கத்தில் வந்து இங்கே மேக்மா ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. ஸோ இங்கே மேக்மா வந்து செம்ம ஹாட்டாக இருக்கும், ஸோ இங்கே பக்கத்தில் இருக்கிற ஏரியாவும் வந்து ஹீட் ஆகும் இல்லையா, ஸோ இந்த கிரவுண்ட் வாட்டர் வந்து ஹீட் ஆகுது. ஹீட் ஆகும்போது என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு ப்ரெஷர் சேம்பர் க்ரியேட் ஆகுது, இன்டீரியராக நடக்கிற போர்ஷன் இதெல்லாமே ஒரு ப்ரெஷர் சேம்பர் க்ரியேட் ஆகி இட் வெளியே வரும்போது ஒரு ஃபவுண்டன் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் வெளியே வருது. ஓகே, ஸோ இந்த மாதிரி தெரிச்சு வெளியே வரும். ஓகே, ஸோ வெளியே ஐ மீன் இது வந்து இது என்ன ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓல்ட் ஃபேத்ஃபுல் கீசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லோ ஸ்டோன் பார்க்கில் இருக்குது. இதுக்கு ஏன் எல்லோ ஸ்டோன் அப்படின்னா அந்த ஸ்டோன் கலர் வந்து எல்லோ கலரில் இருக்கும், அமெரிக்காவில் இருக்குது, யூஎஸ்ஏயில் இருக்கிற ஒரு இடம் இது. ஓகே, ஸோ இந்த ஹாட் வாட்டர் சாரி இந்த கிரவுண்ட் வாட்டர் இருக்கு இல்லையா, கிரவுண்ட் வாட்டர் வந்து உள்ளே இருக்கிற சிலிக்கா கூட நல்லா டிசால்வ் ஆகிருக்கும். ஸோ வெளியே வரும்போது அந்த டிசால்வ்டு சொல்யூஷன் ஆஃப் அந்த சிலிக்கா அண்ட் வாட்டர் ரெண்டுமே சேர்ந்து தான் வெளியே வரும். ஓகே, ஸோ வெளியே வர்றப்போ அந்த சிலிக்கா கலர்ஸாக ஐ மீன் எல்லோ கலரில் தெரியும். அதனால தான் வந்து இந்த ஸ்டோனை வந்து எல்லோ ஸ்டோன் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ சிலிக்கா கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இங்கே வந்து எல்லோ கலரில் இருக்கு, அதனால எல்லோ ஸ்டோன் பார்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்ப்ரிங்ஸ். ஹாட் ஸ்ப்ரிங்ஸ்னால் என்ன அப்படின்னா இங்கே வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து சுடு தண்ணியாக இருக்கும், ஃபவுண்டனாக இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் லேக்கில் உங்களுக்கு சுடு தண்ணி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இது வந்து வல்கானிக் ரீஜனில் தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது, நான் வல்கானிக் ரீஜன்லேயும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன ரீசனுக்கு அப்படின்னா இப்போ காண்டினென்ட்டும் காண்டினென்ட்டும் இப்போ கொலிஷன் ஆகுதுன்னு வச்சுக்குவோம், ரெண்டுமே சப்டக்ட் ஆகாதுன்னு சொல்லியிருந்தேன், காண்டினென்ட் வந்து எப்போவுமே சப்டக்ட் ஆகாது. ஸோ இப்போ ரெண்டு காண்டினென்ட்டும் கொலிஷன் நடக்கும்போது அங்கே வந்து ஒரு கம்ப்ரெஷன் நடக்கு, இருக்கிற எல்லாத்தையும் அப்லிஃப்ட் பண்ணுது. ஸோ அங்கே வந்து ஒரு ராக்ஸ் வந்து கெட்ஸ் ஓவர் ஹீட்டட், அந்த கம்ப்ரெசிவ் ஃபோர்ஸ்னால வந்து ராக்ஸ் எல்லாம் ஹீட் ஆகுது. ஸோ அந்த ராக்ஸோட ஹீட்டுனாலையும் வந்து இந்த கிரவுண்ட் வாட்டர் வந்து சூடாகும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்தியாவில் நிறைய ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் இருக்குது. எங்கே அப்படின்னா குஜராத்தில் லசுந்த்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது, அண்டு ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா அட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது, அதுவும் ஒரு ஹாட் ஸ்ப்ரிங், அண்டு சப்துபர்னி அப்படின்னு சப்துபர்னி கேவ் அப்படின்னு சொல்லிட்டு பீகாரில் ஒரு ஹாட் ஸ்ப்ரிங் இருக்குது, அப்புறம் வசிஷ்டா ஹிமாச்சல் பிரதேஷ், ஓகே, ஸோ பக்ரீஸ்வர் வெஸ்ட் பெங்கால், இந்த மாதிரி நிறைய ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் நம்ம இந்தியாவுக்குள்ளேயே இருக்குது. ஸோ நம்ம ஆட்கள் வந்து இந்த மாதிரி அதிசயமாக நடந்தால் உடனே சாமி கூட ரிலேட் பண்ணிடுவோம் இல்லையா, அதனால் இங்கே ரிலீஜியஸ் வைஸும் வந்து நிறைய ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் வந்து நடக்கும். அண்ட் ஆல்சோ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த தண்ணியில் முங்கி எந்திரிச்சா அப்படின்னா மெடிசினல் வேல்யூஸ் இதுக்கு நிறைய அதிகம், ஸ்கின் டிசீஸ்லாம் நிறைய போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி விஷயம் இருந்துச்சுன்னா உடனே நம்ம ஆட்கள் என்ன பண்ணிடுவாங்க, சாமி கூட ரிலேட் பண்ணிடுவாங்க, இந்த சாமியை கும்பிட்டு இந்த தண்ணிக்குள்ளே முங்கி எழுந்தா இப்போ இந்த நோய் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ரிலேட் பண்ணி நிறைய ரிலீஜியஸ் பிளேசஸ் ஆகிட்டாங்க இதை. ஓகே, ஸோ லடாக் ரீஜன் வந்து ரிலீஜியஸ் கிடையாது, பீகார் அண்ட் ஒடிஷா அட்ரி சொன்ன இல்லையா இது வந்து மகாதேவ் டெம்பிள் பக்கத்தில் இருக்கும், சப்துபர்ணி சாப்துபர்ணி அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஓகே, சப்துபர்ணி கேவ் பீகாரில் இருக்குது, வசிஷ்டா ஹிமாச்சல் பிரதேஷ். ஓகே, ஸோ இதை பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஜியோ தெர்மல் எனர்ஜிக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஜியோ தெர்மல் எனர்ஜி அப்படின்னா எந்த மாதிரினா, இப்போ உள்ளே இருக்கிற ஹாட் வாட்டரை ஒரு ஒரு பைப் வழியாக வெளியே எடுத்து அந்த ஸ்டீமை வந்து டர்பைனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதை எலக்ட்ரிசிட்டிக்கும் யூஸ் பண்ணுவாங்க, மிச்சம் டர்பைன் மூவ் பண்ணுறதுக்கும் வந்து அந்த ஸ்டீமை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து திரும்ப கூல் பண்ணிவிட்டு திரும்ப அதே மாதிரி க்ரௌண்டில் போய் விட்டுருவாங்க. பிகாஸ் உள்ளேருந்து கிரவுண்ட் வாட்டர் எடுத்துக்கிட்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் அது ஸ்டாப் ஆகிடும் இல்லையா. ஸோ அதே மாதிரி இது ரீயூஸ்க்கும் யூஸ் ஆகிக்கிட்டும், ஐ மீன் ஆல்வேஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கீழே போகும், அந்த கிரவுண்ட் வாட்டர் ஹீட் ஆகும், திரும்ப மேலே வரும், அந்த ஸ்டீமை டர்பைனுக்கு யூஸ் பண்ணுவோம், திரும்ப எலக்ட்ரிசிட்டிக்கு யூஸ் பண்ணுவோம், கூல் பண்ணுவோம், கீழே கொண்டு வந்துடும். ஓகே, இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, லிமிட்டேஷன்ஸும் இருக்குது. எந்த மாதிரி அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஜியோ தெர்மல் ரிசர்வாயரை வந்து லொக்கேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வைக்கணும் அப்படின்னா அது ஒரு பெரிய லொக்கேஷனாக இருக்கணும். ஓகே, ஸோ அது ஒரு பிரச்சனை. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு பவர் பிளான்ட் கட்டணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு டீப்பாக ஒரு கிணறு வெட்டணும். கிணறு வெட்டணும் அப்படின்னா, ஐ மீன் ஆல்சோ அண்ட் ஆல்சோ இந்த கிரவுண்ட் வாட்டர் எங்கே இருக்கோ அது வரைக்கும் நம்ம அந்த கிணறு வெட்டணும். இந்த கிரவுண்ட் வாட்டர் ஹீட் ஆகிறதுக்கு காரணமே பக்கத்தில் அந்த ராக்ஸோட கம்ப்ரெசிவ் ஃபோர்ஸ்னால தான் இந்த ராக்ஸே வந்து ஹீட் ஆகுது, கரெக்டாக. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு வெல் டிக் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமான காரியம், அது ஒரு லிமிட்டேஷன். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டிக் பண்ணும்போதே என்ன பண்ணும் அப்படின்னா, ஐ மீன் வெளியே இங்கே வர ஸ்டீமில் வந்து சில டாக்ஸிக் கேஸஸும் வந்து வெளியே ஸ்டீமாக வந்து வெளியே வரும், கரெக்டாக. ஸோ அந்த டாக்ஸிக் கேஸஸ்லாம் வந்து அட்மாஸ்ஃபியரோட கலந்துரும். ஓகே, ஸோ ஏற்கனவே நேச்சுரல் ஃபினாமினா குளோபல் வார்மிங் போயிட்டுருக்கு, நம்மளும் கொஞ்சம் குளோபல் வார்மிங் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம டாக்ஸிக் கேஸஸை வெளியே விட்டோம் அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறேங்கிற பேரில் குளோபல் வார்மிங்கை நம்ம கொஞ்சம் உசுப்பேற்றி விட்டு நம்ம பொட்டுன்னு போயிடுற மாதிரி ஆயிரும். ஸோ இதெல்லாம் வந்து லிமிட்டேஷன்ஸ். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், லொக்கேஷன் ஃபஸ்ட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும் வித் த யூஸ் ஆஃப் கரண்ட் டெக்னாலஜி, அது ஒன்று. நெக்ஸ்ட் என்னென்னா, கிணறு வெட்டுறது. கிணறு வெட்டும்போது அங்கே ஹாட் பெட்ராக்ஸ் இருக்கும், அதை வந்து ரொம்ப டீப்பாக வெல் டிக் பண்ண முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி, அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன். மூணாவது என்னென்னா, டாக்ஸிக் கேஸஸ் வெளியே வர்றது. ஓகே, ஸோ எனர்ஜியில் இந்த டாபிக் கவர் பண்ணியாச்சு. எனர்ஜி பேஸ் பண்ணி எதுவும் க்வெஸ்சன்ஸ் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதோட வல்கானிசம் முடிஞ்சிச்சு. நம்ம அடுத்த பேரழிவு பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஸோ தேங்க்யூ ஃபார் லிஸ்னிங் த கிளாஸ். எனி டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எனி இம்ப்ரவைசேஷன் வீடியோஸில் வேணும் அப்படின்னா சஜஸ்ட் பண்ணுங்கள், வில் டூ தேட். ஓகே, ஸோ தேங்க்யூ அகேன், பாய்.